ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெண்டைக்காய் மொச்சப்பயிறு மண்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பூண்டு தட்டி சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மொச்சப்பயிறு நாளே ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் சேர்த்து நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலெலாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்த மொச்சப்பயிறு, வதக்கி எடுத்த வெண்டைக்காய் ரெண்டையுமே சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் வெந்தாவே போதும். அதுக்கப்புறம் புளி தண்ணியை விட்டு கொதிக்க விட்டால் சூப்பரான மண்டி ரெடி ஆயிரும். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்லலாம் எல்லா விசேஷத்துக்கும் இந்த மண்டி இல்லாமல் இருக்காது. இந்த மண்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.